நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஏசி போர்டு சர்வீஸு. இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் எல்லாம் ஆகுது, மோட்ரு ஃபேன் மோட்ரு எல்லாமே ரன் ஆகுது. ஆனால் வந்து அவுட்டோர் ஓடலன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வோல்டேஜ் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது ரிலே ஆன் ஆகும்போது வந்து ரிலேவுக்கு 12 வோல்ட் வரணும், இந்த 2 பின்னில் வரணும். இந்த பின்லேயும் வந்து 12 வோல்ட்டு ஆன் ஆகும்போது வரணும். ஏன்னா 12 வோல்ட் ஆன் ஆகும்போது வருது. ஆனால் வந்து அவுட்புட்டில் வந்து உங்களுக்கு ரிலேவே ஒர்க் ஆகலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரிலே தான் ப்ராப்ளம். நம்ம இது ரிலேவை சேஞ்ச் பண்ணோம்னா இந்த ப்ராப்ளத்தை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். இது வந்து யூனிவர்சல் ரிமோட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா கோண்டான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது யூனிவர்சல் ஏசி போர்டு இருக்கலாம். இப்போ இந்த ரிலே மாற்றினோம்னா இதோட கம்ப்ளைண்ட் வந்து நம்ம ரெக்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்.